வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்குறோம்னா ஃபீவர் அண்ட் காஃப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அதில் போட்டுக்கோங்க. ஸோ யூஸ்வலாக நிறைய பேருக்கு ஃபீவர் அண்ட் காஃப் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நிறையா சில்ட்ரன்ஸ் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஸோ கால் இப்படி ரெண்டையும் சேர்த்திங்க, சேர்த்து ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல முட்டி ஒட்டி இந்த குழி மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்கள் கட்டவர்கள் வச்சு இப்படி 3 டைம்ஸ் ப்ரெஸ் கொடுங்க. ஸோ இந்த 3 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த அதுக்கான சொல்யூஷன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆனில் போட்டுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.